அரோரா தமிழ்ல துருவ ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. சில வாரங்களுக்கு முன்னாடி பல நாடுகள்ல இருந்து நாங்க இந்த துருவ ஒளியை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வைரல் ஆக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சொல்லப்படுற இந்த அரோரா எதனால ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது இந்த யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோல குவிக்கா பார்க்கலாம். சூரியன்ல இருந்து மாஸ் கொரோனல் இஜெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல புவி காந்த புயல். இந்த புயல் உருவாகும் போது அது கூடவே இருக்கக்கூடிய சார்ஜ்ட் பார்ட்டிகல்ஸ், தமிழ்ல மின்னூட்டு துகள். இந்த சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் இந்த புயலோட சேர்ந்து பல லட்சம் கிலோமீட்டர் சூரியன்ல இருந்து பூமியை நோக்கி வரும் பொழுது நம்ம எர்த்தோடைய நேச்சுரல் மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கு இல்லையா, இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோட இந்த சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் கொலைட் ஆகும் பொழுதுதான் அரோரா அப்படிங்கிற இந்த பினாமினன் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. எர்த்தோடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு நார்த்ல இருந்து சவுத் போல்ஸ் நோக்கி தான் டிராவல் ஆயிட்டு இருக்கு. அதனால தான் இந்த அரோரா அப்படின்னு சொல்லப்படுற இந்த பினாமினன் நார்த் போல் சுத்தி இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ், அதாவது ஐஸ்லாந்து, கிரீன்லாண்ட்ல நார்தர்ன் லைட்ஸ் அப்படிங்கிற பேர்ல பார்க்க முடியும். சதர்ன் போல்ஸ் ஒட்டி இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ், அதாவது அண்டார்டிகா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இந்த மாதிரி நாடுகள்ல இருந்தும் சதர்ன் லைட்ஸ் அப்படிங்கிற பேர்ல இந்த அரோராவை பார்க்க. இந்த மாதிரியான வித்தியாசமான ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபேக்சுவலி ஸ்பீக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.